சொக்கநாதன் கை வைத்ததால் வைகை அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்கிறோம். தங்கச்சியுடைய கல்யாணத்தை பார்க்க முடியாமல் அழகர் வந்து கண்ணில் கோபத்தை கண் கலங்கி நின்று அந்த கோபத்தோட ஆற்றுல இறங்கி திரும்பி போன ஒரு புண்ணிய ஸ்தலமாக அந்த வைகை ஆற்றை பார்க்குறோம். அந்த ஆற்றுல வந்து சித்திரை வெயிலில் கத்திரி வெயில் ஏறும் பொழுது காலையில் வெள்ளனா போய் அழகர் ஆற்றுல இறங்கி வரும் பொழுது நின்று உள்ளே போய் அந்த தண்ணியை பீச்சி கோவிந்தோ கோவிந்தோன்னு கத்தி சர்க்கரையெல்லாம் காட்டி சாமியை கும்பிட்றோம். இம்புட்டும் பண்ணுறது வைகை ஆற்றுல தான். வைகை சிரிச்சா தூங்கா நகரம், வாண்டு முறைச்சா தூங்கா நகரம்னு பாட்டெல்லாம் பாடுறாங்க, ஸ்டேட்டஸ் எடுத்து போடுறாங்க, ஸ்டோரி எடுத்து போடுறாங்க. இம்புட்டு செஞ்சுட்டு குப்பையும் அங்கே தான் போய் போடுறாங்க. குப்பையும் அங்கே தான் போடுவாங்க, எல்லாத்தையும் அங்கே தான் பண்ணுவாங்க. வைகை ஆறுன்றது இவங்களுக்கு வந்து ஒரு டஸ்ட்பினாக மாறி போச்சு. இதில் கேட்டால் நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கோம், மதுரை முன்னேறுது, மதுரை வளருதுன்னு சொல்கிறாங்க. இப்படி நம்மளே போய் குப்பையை கொட்டிட்டு நாங்கள் மதுரை எப்படி வளர்த்துருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொன்னோம்னா ஒரு பிரயோஜனம் இல்லைனே, ஒன்றுமே பண்ண முடியாதுனே. இன்றைக்கி பெருமையாக சொல்லலாம் ஒரு விஷயம். மதுரை மண்வாசம் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சரு ஒரு முயற்சி எடுத்திருக்காரு. வைகை ஆற்றை சுத்தம் பண்ணியிருக்காரு. அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவரோட சேர்ந்து அக்கறையுள்ள மக்கள், மதுரை ஹீரோஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மதுரை ஹீரோஸ் எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி மதுரையில் ஒரு விஷயம் செஞ்சுருக்காங்க. வைகை ஆற்றை சுத்தம் பண்ணியிருக்காங்க. தானே இறங்கி அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் இறங்கி நாம் போய் சுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி அவங்க பண்ணியிருக்காங்கல்ல, இப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளால் முடிஞ்சதை, நம்மளுக்கு என்ன எட்டுதோ குப்பையாவது போய் கொட்டாதீங்க. தயவு செஞ்சு குப்பையை கொட்டுறது, இந்த போகிற வெளியில் அதையும் இதையும் வீசுறது, ஆற்றுக்குள்ளே வீசுறது, ஐஸ்கிரீம் தின்ட்டு ஆற்றுக்குள்ளே போடுறது, பாப்கார்னு தின்ட்டு ஆற்றுக்குள்ளே போடுறது, இந்த தெப்ப குளத்துலலாம் அதே அநியாயம் தான் பண்ணுவாங்க. இதை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நம்ம ஊரை நம்ம தான் மீட்டெடுக்கணும், நம்ம ஊரை நம்ம தான் வந்து பாதுகாக்கணும்.